அவன் காதலிச்ச ஜெனியை தான் இவ்வளோ நாளாக உங்களுக்குள்ளே தேடினான். உங்களை ஏமாத்துற எண்ணத்தில் இல்லை. அப்படி ஏமாத்துறவனாக இருந்தா உனக்காக உங்கள் அண்ணங்கிட்ட அடியெல்லாம் வாங்கியிருக்க மாட்டான். நீ செத்து போயிடுவேன்னு தெரிஞ்சு உன்னை எப்படியாவது காப்பாற்றணும்னு பணத்துக்காக அந்த ரவுடிக்கிட்ட அவன் வாழ்க்கையவே அடமானம் வச்சுட்டு வந்திருக்கான். ஒரு பொண்ணு கொஞ்சம் இடம் கொடுத்துட்டா போதும், ஜொல்லு ஊற்றிக்கிட்டு அவளை எப்படியாவது அடைஞ்சிடணும்னு நினைக்கிற இந்த காலத்தில் அவன் ஒரு வாட்டியாவது உங்களை தொட்டிருப்பானா? தொட்டானா? அவன் எந்த பொண்ணுக்கிட்டையும் தப்பாக பிஹேவ் பண்ணதில்லை. ஜெனி மேலே அவன் வச்சிருந்த காதலை மறக்கிறத தவிர அவன் பண்ணுறது தப்பு தான் தெரியும். வேற வழி இல்லை. ஏன்னா ஜெனியை பிரிஞ்சப்போ அவன் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நான் அதை எல்லாத்தையும் கூட இருந்து பார்த்துருக்கேன். எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அட்லீஸ்ட் நீங்களும் அது புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அவன் பண்ணது தப்புன்னு தோணுச்சுன்னா அவன் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிச்சிருங்க. ஒரு நிமிஷம். சாரி. அண்ணா, மனோ ஃப்ரெண்டு வரான். அண்ணா, நீங்கள் கொடுத்த பணம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்கண்ணா. அர்ஜென்ட்டுக்கு நம்பி பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. மனோ உங்ககிட்ட வேலை பார்க்க மாட்டானா? அவனை ரவுடியாக பார்க்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சாரிண்ணா. என்னடா வேலை பார்க்குறேன்னு வாக்கு கொடுத்தா? அண்ணா, அதான் பண்ண மாட்டான்னு சொல்கிறேன்ல. என்னடா பண்றேண்ணா. டேய், அண்ணனோட பணத்தை தான் கொடுத்துட்டோமேடா, அப்புறம் என்ன? வாங்கும்போது பண்ண வாக்கு கொடுக்கும்போது இருக்கணும்டா. அண்ணன் நம்மளை நம்பி பணம் கொடுத்தாரு. காதலையும் நம்பிக்கையும் உடைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். அதை தக்க வச்சுக்கிறது தான் கஷ்டம். பண்றேண்ணா. முன்னேறி போடாய கோடாவும் கூடவே நாங்களும் எப்போவும். தைரியமாய் முன்னேறி போடாய கோடாவும் கூடவே நாங்களும் எப்போவும். சபாஷ் மனோ, சபாஷ். பாருங்க. ஸ்டாப். மனு, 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 ஐம் ரியலி சாரி. ப்ளீஸ். மறுபடியும் பண்ண நான் பண்ணது தப்பு தான். அட்லீஸ்ட் நீ இப்போ பண்ணிட்டு இருக்கிற வேலையை விட்டுரு. விடுறதுக்காக தானே இப்படி ஆன. ப்ளீஸ் மனு.